ஹாய்! இது வந்துட்டு என்னோட 8த் மந்த் எடுத்த ரிப்போர்ட்ட பார்க்க போறோம். காலையிலயே வந்துட்டு அரியலூர் ஜிஹெச் போணும்னு சொன்னதுனால, காலையிலயே எந்திரிச்சு கிளம்பி போயாச்சு. சரி பக்கத்துல இருக்கிற சாப்பிட்டுட்டு போயிடலான்னு சொல்லிட்டு, நியர்பை இருந்த ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு. என்ன எதுக்காக ஆக்சுவலா இப்போ ஜிஹெச் சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு வந்துட்டு பிபி வந்துட்டு ஹையா இருந்ததுனால, எனக்கு அங்க ரெஃபரல் பண்ணி அனுப்பிச்சிருந்தாங்க. அ எவ்வளோ காமிச்சதுன்னா, பிபி வந்துட்டு 125க்கு அபோவ் காமிச்சதுனால டேப்லெட் எல்லாமே எழுதி குடுத்துருந்தாங்க. இந்த டேப்லெட் எல்லாம் போட்டுட்டு போனதுனாலயோ என்னன்னு தெரியல, பிபி வந்துட்டு எனக்கு நார்மலா காமிச்சிருச்சு. நார்மலா காமிச்சதுனால பரவால்ல, நீங்க வந்துட்டு பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட் எடுத்துட்டு, அந்த டேப்லெட் எல்லாமே கன்டின்யூ பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது வந்துட்டு அடுத்த நாள் தான் ரிப்போர்ட் கிடைக்கும்னு சொல்லியிருந்தாங்க. இதுல வந்துட்டு எங்க ஊர்ல பார்த்ததுல 10.5 காமிச்சது எனக்கு. அதுவே அரியலூர் ஜிஹெச்ல பார்த்ததுல எனக்கு 9.6 காமிச்சிருந்துச்சு. நான் போன டைம் வந்துட்டு டாக்டர் எல்லாமே கிளம்பிட்டதுனால, ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொன்னாங்கன்னா, "நீங்க நாளைக்கு வாங்க. அப்படி இல்லன்னா நியர்பை ஜிஹெச்ல காமிச்சுக்கோங்க" அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நியர்பை ஜிஹெச்ல காமிச்சு, அங்க டேப்லெட் வாங்கி ஆக்சுவலா அங்க எனக்கு ஃபோலிக்